Hello friends, I am Dr. Sendhu Prabhu, surgical gastroenterologist from Tirupur Gastrocare. இப்போ நாங்கள் வந்து புது ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட். இது வந்து தாராபுரம் ரோட்டில் உஷா தேட்டர் பக்கத்தில் இருக்குது திருப்பூரில். பார்க்குற டாபிக் வந்து ஹிக்கப். ஹிக்கப் அப்படின்னா தமிழில் விக்கல் அப்படின்னு சொல்கிறது. ஹிக்கப் என் பேர் என்னன்னா ஒரு ஹிக்ங்கிற ஒரு சவுண்டோடு வருவதுனால அது ஹிக்கப் அப்படின்னு சொல்கிறோம். என்ன எதனால் அந்த சவுண்ட் வருது அப்படின்னா இந்த விக்கல் அப்படி வர்றப்போ நம்மளுடைய சுவாச குழாய் வந்து டக்குன்னு ஒரு ஸ்டாப் ஆகும். இந்த இடத்துல வந்து காற்று உள்ளே போய் டக்குன்னு நிற்கிறது. அதனால் வரக்கூடிய ஒரு சவுண்ட். சரிங்களா? அது பேர் தான் ஹிக்கப் அப்படின்னு சொல்கிறது. அதில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த உதரவிதானம் அப்படின்னு சொல்கிறோம். உதரவிதானம் அப்படின்னா என்னென்னா டயஃப்ரம். நுரையீரலையும் வயிறையும் செப்பரேட் பண்ணுறது இந்த டயஃப்ரம். இந்த டயஃப்ரம் சுருங்கி உதரவிதானம் சுருங்கி விரியறதுனால தான் நுரையீரல் வந்து நல்லா விரிஞ்சு வருது. இது என்ன ஆகும் அப்படின்னா சடனாக ஒரு கான்ட்ராக்ஷன் ஏற்படும். டக்குன்னு ஒரு கான்ட்ராக்ஷன் ஏற்படுறப்போ காற்று வந்து அது உள்ளே இழுக்கும். உள்ளே இழுத்து இங்கே சுவாச குழாய் வந்து டக்குன்னு க்ளோஸ் ஆகிக்கும். ஸோ காற்று உள்ளே போய் வரனால உள்ளே போய் டக்குன்னு நிற்கிறனால வரக்கூடிய இது எதனால் ஏற்படுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலான டைமில் வந்து இது வந்து ஒரு டிரான்சியன்ட், கொஞ்ச நேரத்தில் வந்து அது நின்றும். இது வந்து குழந்தைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து எக்ஸசிவாக குழந்தைங்க நிறைய சிரிக்கிறப்போ இல்லை அழறப்போ வந்து அந்த விக்கல் ஏற்படும். சாதாரணமாக கொஞ்சம் நேரத்தில் வந்து அது சரியாயிடும். ஒரு சிலர் வந்து வேகமாக சாப்பிட்றவங்க சாப்பிட்டா கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும், இப்போ சரியாயிடும். காற்று நிறைய ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றப்ப முழுங்குறவங்க இதனால வரலாம். நிறைய ஓவர் ஈட்டிங் பண்ணுறது, ஃபுல் ஸ்டொமக் சாப்பிட்றது, அந்த டைமில் வந்துட்டு டிரான்சியண்ட்டாக கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் அதே சரியாயிடும். அதெல்லாம் வந்து வரி பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் கிடையாது. ரொம்ப ஹாட்டாக சாப்பிட்றது, ரொம்ப கோல்டாக எடுக்கிறப்போ அந்த டயஃப்ரம் உதரவிதானம் வந்து ஸ்டிமுலேட் ஆகி வந்து ஏற்படலாம். எக்ஸசிவ் ஸ்மோக்கிங், நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்க, ட்ரிங்க் பண்ணுறவங்களுக்குலாம் அப்பப்போ வந்து போகணும். ஸோ இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆர்க் அப்படின்னு இருக்குது. நரம்பு ஸ்டிமுலேஷன் போய் பிரெயினுக்கு போய் திருப்பி வந்து தான் அது நடக்குது. ஸோ அது எங்கேருந்து போகுது, கரண்ட் எங்கேருந்து இந்த நர்வ் ஸ்டிமுலஸ் வந்து எங்கேருந்து போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா உதரவிதானம் டயஃப்ரம் அப்படிங்கிறது நுரையீரலையும் வயிறையும் பிரிக்கக்கூடியது தான் டயஃப்ரம். அந்த டயஃப்ரமுக்கு பக்கத்தில் இருக்கிற தசைகள், அதாவது இன்டர்காஸ்டல் மசில்ஸ், இந்த சைடில் இருக்கிற நெஞ்சில் இருக்கிற இன்டர்காஸ்டல் மசில்ஸ், இந்த மசில்ஸ் வந்து நர்வ்ஸ் வந்து அங்கேருந்து ஒரு நர்வ்ஸும் டயஃப்ரம் இருக்கிற நர்வ்ஸும் தான் அது வந்து நர்வ் இம்பல்சஸ், அதாவது கரண்ட் வந்து கேரி ஆகி பிரெயினுக்கு போகிறனால அந்த பிரெயினில் சென்டர்ஸ் இருக்கு. அந்த சென்டர்லேருந்து திருப்பி டயஃப்ரம்க்கு ரிட்டர்ன் பாத்வே வருது. ஸோ இதில் எந்த இடத்துல வேணால் ப்ராப்ளம் ஏற்பட்டு விக்கல் ஏற்படலாம். ஸோ இப்போ வந்து உதரவிதானத்துக்கு மேலே இருக்கிறது வந்து ஹார்ட், கீழே இரைப்பை இருக்குது, அப்புறம் உதரவிதானத்துக்கு மேலே நுரையீரலும் இருக்குது. ஸோ காமனான நோய்கள்னு பார்த்துட்டிங்கன்னா இரைப்பையில் ஏதோ ஒரு வீக்கமோ புண்ணோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா இரைப்பை வந்து பயங்கரமாக டிஸ்டன்ட் ஆகும். அப்போ வந்து இந்த டயஃப்ரம் உதரவிதானத்தில் இருக்கிற டயஃப்ரம் இருக்கிற நர்வ்ஸ் ஸ்டிமுலேட் ஆகிறப்போ விக்கல் ஏற்படும். அதுதான் காமனாக வந்து வேகமாக சாப்பிட்றதுனாலையும் எக்ஸசிவாக ஸ்மோக் பண்ணுறதுனால இல்லை எக்ஸசிவாக ஒரு காற்று முழுங்குறதுனால ரொம்ப காரமாகவோ ரொம்ப சூடாகவோ ரொம்ப சில்ட ஐட்டமோ டக்குன்னு சாப்பிட்றப்போ ஏற்படுது. ஸோ குழந்தை எக்ஸசிவாக சிரிக்கிறப்பவும் ஏற்படலாம். அப்போ என்ன ஆகும், நுரையீரல் வந்து இந்த பயங்கரமாக எக்ஸ்பேண்ட் ஆகி சுருங்குறப்போ அந்த நரம்பு வந்து ஸ்டிமுலேட் ஆகிக்கலாம். அந்த நரம்பு ஸ்டிமுலேட் ஆகிறதுனால வரலாம். சில பேர்த்துக்கு சளி இருமல் இருந்திருக்கும், அதோட விக்கல் ஏற்படும். அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நுரையீரலில் கீழ்ப்பகுதியில் புண் ஏற்பட்டு அந்த நரம்பை வந்து போய் ஸ்டிமுலேட் பண்ணுறோம். அப்பையும் அவங்களுக்கு வந்து விக்கல் ஏற்படும். ஒரு சிலருக்கு பிரெயினில் ஸ்ட்ரோக் வந்துருக்கலாம், ஒரு சிலருக்கு கட்டி மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால கூட விக்கல் ஏற்படலாம். அது வந்து நியூரலாஜிக்கல் காசஸ். இந்த மாதிரி நிறைய நியூரலாஜிக்கல் காசஸ் வந்து நிறைய இருக்குது. நியூரோமேனைட்டிஸ் ஆப்டிகா அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் அந்த கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும், இன்ட்ராக்டபிளாக இருக்கும். அதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக் ட்ரக்ஸ் போட்டால் மட்டும்தான் அது சரியாகும். ஸோ இந்த விக்கல் வந்து இரைப்பை தொந்தரவுகள் இல்லை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரைப்பை வந்து நம்ம மெயினாக இரைப்பையிலான என்ன வருதுன்னு பார்க்கலாம். இரைப்பையில் வந்து வீக்கம் ஏற்படுறப்போ இரைப்பை வந்து பயங்கரமாக டிஸ்டன்ட் ஆகும், வீங்கும். அப்படி வீங்குறப்போ அது நேராக பக்கத்தில் இருக்க நரம்பை போய் இரிட்டேட் பண்ணும். அது என்ன நரம்புன்னு பார்த்தீங்கன்னா டயஃப்ராமில் இருக்கிற நர்வ்ஸ், ஃப்ரெனிக் நர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நர்வ் ஸ்டிமுலேட் ஆகிறதுனால அது வந்து விக்கல் ஏற்படும். இது வந்து விக்கல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலும் 48 மணி நேரத்துக்குள்ள சரியாயிடும். ஒரு சிலருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது வந்து பர்சிஸ்டன்ட் விக்கல் அப்படின்னு சொல்லுவோம். பர்சிஸ்டன்ட் ஹிக்கப்னா 2 வாரத்துக்கு மேலே இருக்குது. இன்ட்ராக்டபிள் அப்படின்னா 1 மாதத்துக்கு மேலே இருக்குது.
ஸோ இந்த மாதிரி ரொம்ப நாள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். நோயாளிகளுக்கு வந்து விக்கல் வந்துட்டே இருக்கிறப்போ அவங்களால தூங்குற டைமில் கூட ஒரு சிலருக்கு இருக்கும், தூங்கிட்டு இருக்கப்பவே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, விக்கல் இருந்துட்டு இருக்கும், அவங்களுக்கு வந்து ரொம்ப டயர்ட்ஸமாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து எதனால் இந்த நம்ம அந்த இம்பல்ஸ் எங்கே ஆரம்பிக்குது, போகிறது, பிரெயினில் இருந்து திருப்பி வர்றது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த இடத்துல தொந்தரவுகள் இருக்குன்னு நம்ம கரெக்டாக கண்டறிஞ்சோம்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். ஆரம்பிக்கிற இடத்துல இருக்குதா, இல்லை கரெக்ட் போகிற வழியில் இருக்குதா, பிரெயினில் ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட்டை வந்து நம்ம பண்ணுறப்போ நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா அது பிரச்சனைகள் வந்து சீக்கிரம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹிக்கப் பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.